என்னோட ஃப்ரெண்டு ராக் புரிட்டோட்ட பேசிகிட்டு இருக்கும்போது சொல்லிட்டு இருந்தேன், ராக்கு எனக்கு இந்த லாங் டிரைவ் போனேன்னு வைங்களேன், காரை ஓட்ட ஓட்ட கொட்டாவியாக வரும். அப்படியே எனக்கு பயமாக ஆகிடும், ஏதாவது ஆக்சிடென்ட் ஆயிருமான்னு. ஒரு பக்கமாக ஓரமாக வண்டியை நிறுத்திட்டு தூங்கிட்டு தான் நான் வண்டி எடுப்பேன்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்போ அவர் சொன்னார், சார் கொட்டாவி அப்படிங்கிறது நம்ம லைஃப்பில் எப்போ ஆரம்பிக்குது தெரியுங்களான்னு கேட்டார். தெரியலையே அப்படின்னு. சின்ன வயசுலேயே ஆரம்பிச்சிருமோ அப்படின்னு. சின்ன வயசில் இல்லை சார், குழந்தை கருவில் இருக்கும்போதே 12வது வாரத்திலேயே ஆரம்பிச்சிடும் சார்னாரு. என்னது 12வது வாரமா? நம்ம இத்தினூண்டு தானே இருப்போம். 5.5 சென்டிமீட்டர் தான் கருவோட சைஸே, தலை முதல் கால் வரை. அந்த குட்டி கரு கொட்டாவி விடுமா பாஸ் அப்படின்னு. ஆமா சார், கொட்டாவி விடும். அது மட்டும் இல்லை, ஒரு நாளைக்கு 25 முறை நம்ம கருவில் இருக்கும்போதே கொட்டாவி விட ஆரம்பிச்சிருவோம். அதுக்கப்புறம் வயசு அதிகமாக தான் நம்ம கொட்டாவி விடும் அளவுகளே குறையும் அப்படின்னாரு. பாஸ் இதெல்லாம் புதுசா இருக்கே அப்படின்னு. அதுக்கப்புறம் சில நிறைய விஷயங்கள் சொன்னாரு. கொட்டாவி ஏன் வருது, எப்படி தடுக்கலாம், அதுக்கு என்னென்ன டிப்ஸ் ட்ரிக்ஸ் இருக்கு. நான் கூட சொல்லுவேன், வண்டி ஓட்டும்போது கொட்டாவி வருதுன்னா நான் பேசாம வண்டியை ஓரமா நிறுத்திட்டு காஃபி டீ எல்லாம் குடிச்சு பார்த்துங்க. அது கொஞ்ச நேரத்துக்கு ஒர்க் அவுட் ஆகுது, அதுக்கப்புறம் திருப்பி கொட்டாவி வர ஆரம்பிச்சிருது, ஒர்க் அவுட் ஆகலன்னு சொன்னேன். பட் அதுக்கு ஒரு அறிவியல் காரணங்களா சொன்னாரு. சரி நீங்க ஒரு பெரிய கொட்டாவி தகவல் களஞ்சியமா இருக்கிறீங்க, நீங்களே இதை பத்தி பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டேன். வாங்க கேப்பா அவர் பேசுறத. கொட்டாவிக்குரிய ஒரு ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தவங்க கொட்டாவியை விட்டாங்க அப்படின்னா அதை பார்க்கலே நமக்கு கொட்டாவி வரும். கொட்டாவியை பத்தி ஒருத்தவங்க பேசிட்டு இருந்தாலும் நமக்கு கொட்டாவி வரும். நீங்க கொட்டாவியை பத்தின கதைகளை படிச்சா கூட கொட்டாவி வரும். அவ்வளவு ஏங்க, கொட்டாவியை பத்தி யோசிச்சாலே கொட்டாவி வரும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ முடியறதுக்குள்ள உங்கள நிறைய பேர் கொட்டாவி விட்டுருப்பீங்க. அதுக்கு காரணம், இந்த வீடியோ நான் போரா பேசுறது கிடையாது. அப்படின்னா உண்மையான காரணம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. முதலாவதா, கொட்டாவி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம இருமல் தும்மல் அது மாதிரி கொட்டாவி அப்படிங்கிறதும் ஒரு வகையான ரிஃப்ளெக்ஷன் சொல்லுவாங்க. அதாவது நம்ம கண்ணு கிட்ட ஒரு பொருள் போயிட்டாலே ஆட்டோமேட்டிக்கா கண்ணு மூடும், அதுவும் ஒரு ரிஃப்ளெக்ஸ் தான். அதே மாதிரியே இந்த ரிஃப்ளெக்ஸ் எல்லாத்துக்குமே அடிப்படையில நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியாது. இதை இன்வாலண்டரி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு விஷயம் இருமல் மாதிரி தும்மல் மாதிரி. இந்த கொட்டாவி விடையில என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, வாயை எவ்வளவு நம்மளால முடியுமோ அவ்வளவு அகலமா நம்ம திறப்போம். நிறைய காத்த ஸ்லோவா மூக்கு வழியாவும் வாய் வழியாவும் அந்த காத்தை எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதே காத்து வேகமா நம்ம வாய் வழியா விடுவோம். அந்த மாதிரி நம்ம காத்தை எடுக்கல நம்ம வாய் பகுதியில் இருக்கிற சதையும் தொண்டை பகுதியில் இருக்கிற சதையும் ஒரு மாதிரி ஸ்டிஃப் ஆகும். ஸ்டிஃப் ஆகுறதுனால தலைப்பகுதியில் இருக்கிற சதையெல்லாம் சுருங்குறதுனாலையும் கண்ணை சுத்தி இருக்கிற கண்ணீர் சுரபிகளும் சுருங்குறதுனாலையும் உடனே கண்ணீர் வரும். சோ இதுதான் கொட்டாவி விடையில நம்ம உடம்புல நடக்கிறது. நிறைய பேரு அடுத்தவங்க ஒருத்தவங்க பேசிட்டு இருக்கையில கொட்டாவி விடையிலையும் அதை மரியாதை குறைவா நினைப்பாங்க. அதனால நிறைய பேருக்கு அவங்களோட இருக்கிற இடத்துல பிரச்சனைகள் வரும். சராசரியா ஒரு மனுஷன் 9 தடவை கொட்டாவி விடுவாங்களாம் ஒரு நாளைக்கு. 20 தடவை வரைக்கும் கொட்டாவி விட்டோம்னா அது நார்மல். நம்ம கொட்டாவி நம்ம உடம்புல எப்ப தொடங்கும் அப்படின்னா, நம்ம கருவுல 12வது வாரத்துல வயிற்றுக்குள்ள இருக்கையில இருந்தே நம்ம கொட்டாவி விட ஆரம்பிப்போமா. அந்த மாதிரி நம்ம வயிற்றுக்குள்ள இருக்கையில ஒரு நாளைக்கு 25 தடவை வரைக்கும் இந்த கரு கொட்டாவி விட ஆரம்பிச்சிருமா. அதுக்கப்புறம் நம்ம பெரியவங்களானதுக்கு அப்புறம் இந்த கொட்டாவி அப்படிங்கிறது கம்மியாகும். எப்ப 20 தடவைக்கு மேல போகுதோ அப்ப அத நார்மல் இல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு பின்னாடி பல பிரச்சனைகள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து நாம கொட்டாவி ஏன் வருது அப்படிங்கறத பத்தி தெரிஞ்சுக்க போறோம். இது ஏன் வருதுங்கிறதுக்கு பின்னாடி ஒரு தெளிவான புரிதல் கிடையாது. இப்ப இருமலா இருக்கட்டும் அல்லது தும்மலா இருக்கட்டும், அதற்கு பின்னாடி இருக்கிற ரிஃப்ளெக்ஸ் பாத்வேன்னு சொல்லுவாங்க. அதாவது எதனால தும்மல் வருது அப்படிங்கிறதுக்கு பல காரணங்கள் இருக்கும். மூளையில ஒரு பகுதிக்கு போய் சென்றடையும். மூளை திரும்ப ஒரு ஆர்டர் கொடுத்து திரும்ப ஒரு தும்மல் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்கும், இருமல் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்கும். அதே மாதிரியே இந்த கொட்டாவிக்கு என்ன மாதிரியான தகவல் மூளைக்கு போகுது, மூளையில எந்த இடத்துல இதற்கான கட்டளை நடக்குது அப்படிங்கிறது இன்னும் யாருக்குமே அறிவியல் பூர்வமா இன்னும் ப்ரூவ் பண்ண முடியல. அது புரியாததுனால இன்னும் கொட்டாவி ஏன் வருது அப்படிங்கிறது அறிவியல் ரீதியா எந்த இடம் அப்படிங்கிறதும் தெரியல, எந்த நரம்புகள் மூலியமா இது நடக்குது அப்படிங்கிறதும் நமக்கு தெரியல. சோ இந்த கொட்டாவி அப்படிங்கிறது எப்படி வருதுன்னு தெரியலனாலும் நிறைய ஆராய்ச்சியாளர்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா இது சம்பந்தமா தியரி சொல்லிருக்காங்க. நம்ம அதிகமா வேலை பார்க்கலையோ இல்ல நம்ம டயர்டா இருக்கலையோ நம்ம மூளை சூடாயிருமா. அதோட சூட்டை தணிக்கிறதுக்காக ரத்தம்
அதிகமா மூளைக்கு சப்ளை பண்ணப்படணும் அப்படிங்கறதுக்காக நல்ல ஆழமான ஒரு மூச்சை எடுக்கையில மூளைக்கு ரத்தம் அதிகமா சென்று மூளையோட வெப்பநிலையை வந்து குறைக்கிறதுக்குரிய அந்த முயற்சி தான் இந்த கொட்டாவி அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு வகையான தியரி. இன்னொரு வகையில என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம ரொம்ப அசதியா இருக்கையிலையும் அல்லது டயர்டா இருக்கையிலையும் நம்ம உடம்புக்கு வந்து ஆக்சிஜன் கம்மியா இருக்கிறதுனாலையும் கார்பன் டை ஆக்சைடை வெளியேற்றுறதுக்காக இந்த சுவாச மண்டலத்தை வந்து புத்துணர்ச்சிக்காக ஒரு நிகழ்வு தான் இந்த கொட்டாய் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து நம்ம உடம்பு நமக்கே நாம டயர்டா இருக்கோம் அப்படின்னு இண்டிகேட் பண்றதுக்கான ஒரு சிக்னல் அப்படின்னு சொல்றாங்க. இது நம்ம கண்ட்ரோல்ல இல்ல அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சில ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது நம்மளோட காதுக்குள்ளார இருக்கிற மத்திய காது பகுதியில இருக்கக்கூடிய பிரஷர் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். அந்த பிரஷரை மெயின்டைன் பண்றதுக்காக தான் இந்த கொட்டாய் வருது அப்படின்னு சொல்றாங்க. இதை எப்படி அவங்க ப்ரூவ் பண்ண ட்ரை பண்றாங்க அப்படின்னா, பிளைட்ல போகையில ஒரு சில பேருக்கு அதிகமா கொட்டாய் வரும். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த பிரஷரை கம்மி பண்றதுக்காக தான் இந்த கொட்டாய் வருது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதுவுமே ப்ரூவ் பண்ணப்படல. நார்மலா நமக்கு தூக்கம் வர்றதுக்கு முன்னாடியும் தூக்கத்துல இருந்து எந்திரிக்கையிலையும் இந்த கொட்டாவி அப்படிங்கிறது ரொம்ப காமனா வரும். அதுக்கப்புறம் நம்ம உடம்பு டயர்டா இருந்தா வரும், நம்ம போரா இருந்தா வரும், பசியில இருந்தா வரும், டீஹைட்ரேஷன் என்னப்படும் நீர் சத்து நம்ம உடம்புல கம்மியா இருந்தாலும் இது வரும், நம்ம அதிக ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் வரும், எந்த விதமான காரணமே இல்லாமலும் வரும். இது எல்லாமே நார்மல் தான். இப்ப இதெல்லாம் அளவுல நான் சொன்ன மாதிரி ஒரு நாளைக்கு 20க்கு மேல போகையில இதை நாம அப்நார்மல்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த கொட்டாவிக்குரிய ஒரு ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தவங்க கொட்டாவி விட்டாங்க அப்படின்னா அதை பார்க்கலே நமக்கு கொட்டாவி வரும். கொட்டாவியை பத்தி ஒருத்தவங்க பேசிட்டு இருந்தாலும் நமக்கு கொட்டாவி வரும். நீங்க கொட்டாவியை பத்தின கதைகளை படிச்சா கூட கொட்டாவி வரும். அவ்வளவு ஏங்க, கொட்டாவியை பத்தி யோசிச்சாலே கொட்டாவி வரும். நீங்க கொட்டாவி விடணும்னு ட்ரை பண்ணாலே, அதாவது இப்ப அப்படின்னு நீங்க கொட்டாயோட ட்ரை பண்ணாலுமே உங்களுக்கு கொட்டாய் வரும். சோ இந்த மாதிரி நேரத்துல கொட்டாவி நமக்கு வந்துடும். அதை விட ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, கொட்டாவி பரவக்கூடியது. நமக்கு பக்கத்துல இருக்கவங்க கொட்டாவி விட்டாங்கன்னா நிச்சயமா நமக்கும் கொட்டாவி வரும். அதனால டிரைவிங் பண்ணல நம்ம பக்கத்துல யாராவது கொட்டாவி விட்டுக்கிட்டே வந்தாங்கன்னா அவங்கள பெஸ்ட் நாம வந்து தூங்க சொல்லிடணும். அவங்களோட தாக்கம் நமக்கு இருக்காது. சில பேருக்கு எக்ஸசைஸ் பண்ணல வரும். இது வரைக்கும் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கல நமக்கு வர்ற கொட்டாவி எல்லாமே ரொம்ப ரொம்ப நார்மல் தான். எண்ணிக்கையில 20க்கு தாண்டல அப்படின்னா நார்மலா சராசரியா ஒரு மனுஷனுக்கு வரக்கூடியதுதான். இப்ப நான் சொல்ல போற சில தொந்தரவுகள் இருக்குது அப்படின்னா நமக்கு வர்ற அந்த கொட்டாவி அப்படிங்கிறது நார்மல் கிடையாது. கொட்டாவி வருது அப்படின்னாலே நம்ம தூக்கம் நிம்மதியான தூக்கமா இல்ல அப்படிங்கிறது அர்த்தம். தூக்கத்தை நம்ம அளவுலயோ தரத்திலேயோ ஏதாவது பாதிப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். முக்கியமான காரணம் என்னன்னா அப்னியான்னு சொல்லுவாங்க. அதிகமா கொரட்டை விடுறதுனால ஏற்படக்கூடிய பகல் நேர அசதி, அது இந்த கொட்டாவியை அதிகமா உண்டு பண்ணும். சில நேரங்கள்ல சில காரணங்களுக்காக தூக்கமே இல்லாம இருப்பாங்க. சில பேர் ஸ்ட்ரெஸ்ல இருப்பாங்க. சில பேர் நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளோட இருப்பாங்க. இவங்க எல்லாருக்குமே இந்த கொட்டாவி அதிகமா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. விட்டமின் B12 குறைபாடும் அயன் குறைபாடும் இருந்துச்சு அப்படின்னா இந்த கொட்டாவிங்கிறது அதிகமா வரும். அவங்களுக்கு ரத்த பரிசோதனை பண்ணல இந்த விட்டமின் B12லையும் அயன் அளவையும் ரத்தத்துல பார்க்கணும். அதுக்கப்புறம் ரொம்ப ரேரா, திரும்பவும் சொல்றேன், ரொம்ப ரேரா ஹார்ட் அட்டாக் வர்றப்பையும் ஸ்ட்ரோக் மாதிரியான கண்டிஷன்ஸ்லயும் கொட்டாவி வரும். ஆனா அந்த மாதிரி கொட்டாவி வரையில அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் சம்பந்தமான அறிகுறிகளும் ஸ்ட்ரோக் சம்பந்தமான அறிகுறிகளும் அதோட சேர்ந்து இருக்கும். அவர் சொன்னார் பாத்தீங்களா, மிக அரிதான விஷயம். நம்மளுக்கு கொட்டாவி வந்துருச்சா போச்சு ஹார்ட் அட்டாக் அப்படின்லாம் யாரும் பயந்துக்க கூடாது. ஓகேங்களா? சோ கொட்டாவி பல காரணங்கள்ல பல நேரங்கள்ல வரும். அது ஒரு நாளைக்கு 20 தாண்டல அப்படின்னா அது நார்மல் தான். ஸ்ட்ரெஸ் எனப்படும் மன அழுத்தத்தாலேயோ அல்லது தூக்கமின்மையாலேயோ அல்லது வேற ஏதாவது பிரச்சனையால நமக்கு தூக்கம் பாதிக்கப்பட்டாலோ அல்லது நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தாலோ இந்த B12 அல்லது அயன் டெபிஷியன்சியாலேயோ இது வரும் அப்படின்னு பார்த்திருக்கோம். இப்ப அதிகமா கொட்டாவி வரையில நம்ம என்னென்னலாம் பண்ண போறோம் அப்படிங்கறத தான் பார்த்து இந்த வீடியோவை நம்ம முடிக்க போறோம். முதலாவதா கொட்டாவி இருக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டோம்னா, அவங்களுக்கு நல்ல தூக்கம் இருக்குதா அப்படிங்கறத உறுதிப்படுத்தணும். அவங்களோட பசி மற்றும் நீர் சத்து உடம்புல சரிவரா இருக்குதா அப்படிங்கறத நம்ம பார்க்கணும். இது ரெண்டும் நம்ம உறுதிப்படுத்திட்டோம் அப்படின்னா வேற ஏதாவது தூக்கத்துல வரக்கூடிய பிரச்சனைகள் அளவுலயும் சரி தரத்திலையும் சரி பாதிக்கிற மாதிரி இருக்கிற பிரச்சனைகள் அவங்களுக்கு ஏதாவது இருக்கா அப்படிங்கறத பாக்குறோம். நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏதாவது இருக்கான்னு பார்த்துட்டு ரத்தத்துல இந்த B12 லெவலும் இரும்பு சத்து எனப்படும் அயன் லெவலும் கம்மியா இருக்குதா அப்படிங்கறத பாத்துறோம். ஒரு சில பிரீத்திங் டெக்னிக்ஸ் பண்ணா எஃபெக்டிவா இருக்கும். அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளோட மூச்சு ஆழமா மூச்சை மூக்கு வழியா சுவாசிச்சு அதுக்கப்புறம் வாய் வழியா இந்த மூச்சு விடணும்.
ஸோ இந்த மாதிரி நம்ம பண்ணையில மூச்சு பயிற்சி பண்ணையில கொட்டாவி வந்துகிட்டு இருக்கையில நம்மளால தடுக்க முடியும். அதுக்கப்புறம் நம்ம எல்லாரும் என்ன பண்ணுவோம்னா, அதிகமா கொட்டாவி வந்துச்சுன்னா ஏதாவது எடுத்து குடிப்போம். அதுலயும் பார்த்தோம் அப்படின்னா ஐஸ் வாட்டரா டெம்பரேச்சர் கம்மியா இருக்கிற மாதிரி குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. காஃபி டீ குடிக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம ஃப்ரெஷ்ஷா இருக்கக்கூடிய கொட்டாவி விடாத நேரத்தை ஒரு 10ல இருந்து 15 நிமிஷம் தள்ளி போடும். பட் திரும்ப அது முன்னாடி என்ன நிலைமையில இருந்ததோ அதை விட அதிகமா கொட்டாவி வர ஆரம்பிக்கும். ஸோ இந்த காஃபி டீ அப்படிங்கிறது ஒரு 15ல இருந்து அதிகபட்சம் அரை மணி நேரம் நமக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும். அவ்வளவுதான். நம்ம கொட்டாவில இருந்து நமக்கு இந்த காஃபியும் டீயும் ஹெல்ப் பண்ணும். ஆனா நம்ம கொட்டாவி வரையில இந்த பிரீதிங் எக்ஸசைஸையும் ஏதாவது குடிக்கிறது, எஸ்பெஷலி கோல்டு ஐஸ் வாட்டர் குடிக்கலாம். கொட்டாவில இருந்து தற்காலிகமா தப்பிக்கலாம். ரொம்ப நாள் இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னா தூக்கம் சம்பந்தமா என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கறதையும், மூளையிலையும் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருக்கா அப்படிங்கறதையும் நம்ம பார்த்துட்டு இந்த கொட்டாவில இருந்து வெளியில வரலாம். கொட்டாவி அப்படிங்கிறது தன்னால கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லியாச்சு. அப்ப நாம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்மளோட இடங்கள்ல நம்மளோட சக மனிதர்கள் கொட்டாவி விடல, அது அவங்களோட கண்ட்ரோல்ல இல்லாம நடக்குது. அவங்களோட உடம்பு அவங்க டயர்டா இருக்கிறதையோ இல்ல போரா இருக்கிறதையோ வேற ஏதாவது காரணங்களுக்காக தான் அது நடக்குது அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு அது ஒரு அவமானகரமான செயல் அப்படிங்கிற மாதிரியான கண்ணோட்டத்துல இந்த கொட்டாவியை பார்க்காம நம்ம சுத்தி இருக்கிறவங்க யாராவது கொட்டாவி விட்டாங்க அப்படின்னா அதை சகஜமா பார்க்க கத்துக்குவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. கொட்டாவி அதிகமா விடுற உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். சூப்பருங்க, அருமையா பேசிட்டாரு. எனக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு, லைக் பண்ணிட்டேன். நீங்களும் லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மறுபடியும் நாளைக்கு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.